Star Automation Tech, CCTV camera, biometric, intercom, solar panel, sales and service பண்ணி தராங்க. இவங்க 3500க்கும் மேலே மல்டி செக்டார் செக்யூரிட்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸில் யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலனா நீங்கள் தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் சொல்யூஷன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னை பெட்ஸ் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வர இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேஜில் இருக்க பேட்ஸ், நம்ம பேட்ஸ் வந்து ஒரு மாதிரி சோர்வாக இருக்குது, ஆக்டிவாக இல்லை, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக ஒரு செக்மெண்ட் நம்ம எடுத்து போடுறோம். Novamox125 இந்த சிறப்பு பார்த்தீங்கன்னா எல்லா மெடிக்கல் ஷாப்ஸ்லையும் அவைலபிள் இருக்குது. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து 46 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு காஃபுக்கு இந்த மாதிரி கொடுக்கறதுக்காக இது வந்து சின்ன சின்ன பேபிஸ் கொடுக்குற மருந்து. பேட்ஸ்க்கும் நம்ம கொடுக்கலாம், எந்த சைட் எஃபெக்ட்ஸ் இல்லை. என்னோடய கேஜில் நான் பர்சனலாக ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோடய பேட்ஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. இந்த செக்மெண்ட்டை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இந்த நேம் சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து 46 ருபீஸ் தான் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஜில் இருக்க பேட்ஸ்க்கு வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, ஆக்டிவாக இல்லை அப்படின்னா நம்ம சிரஞ்சி மூலிமா ஒரு 10 ml எடுத்துக்கிட்டு பேட்ஸ் வந்து டைரெக்டாக அது வாயில் ஃபீடிங் நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம பேட்ஸ் வந்து கையில் வச்சு கரெக்டான பொசிஷனில் வச்சு தான் நம்ம ஃபீடிங் கொடுக்கணும். பேட்ஸ் வந்து தலை மேலே வச்சு தான் நீங்கள் கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகும். ஒரு 5 to 10% போனாலே போதுமானது தான். சரிங்களா? நான் மெடிசன் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ், நான் தனியாக கேஜில் வந்து பேட்ஸை வந்து வச்சுருக்கேன். ஏன்னா மற்ற பேட்ஸுக்கும் வந்து அதோட இது வந்து பரவக்கூடாதுன்றதுக்காக தனியாக நான் கேஜில் போட்டு கொடுத்துருக்கேன். அதோட வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, பெல் ஐக்கான்ஸை வந்து டிக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து மேலே வந்து கிளிக்கில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸு உடனே உங்களுக்கு பாப்அப் மெசேஜ் வரும். நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எதனாச்சும் டவுட்ஸ் இருந்தால் எங்கள் கமெண்டில் கேட்கலாம், நாங்கள் அது ஒரு வீடியோ பண்ணி போடுவோம். உங்களோட கேஜ் ஷூட் பண்ணால் கூட, உங்களோட டாக் கெனல்ஸாக இருக்கட்டும், இல்லை பெட்டு பேட்ஸாக இருக்கட்டும், கேட்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்கள் இடத்துக்கே வந்து நாங்கள் ஷூட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து யூடியூப்பில் மாத்திரம் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் சேனலில் நிறைய பேர் தெரியும். அந்தந்த ஊர் லோக்கல் சேனல், அந்த சேனல்லையும் நம்ம டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்காக சென்னை பெட்ஸ் யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ப்ளஸ் அதெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. உங்களோட வீடியோஸ் எது இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க, நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் ஹீட் பண்ணுறதுக்காக சில்வர் பாத்திரம் எடுத்துருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்காக நான் வந்து 1 லிட்டர் கேன் யூஸ் பண்ணுறேன். கேன் வாட்டர் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, பிஸ்லரி வாட்ரு. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து ஹீட் பண்ணுறதுக்காக சில்வர் பாத்திரத்தை ஊற்றி ஹீட் பண்ணுறோம். ஒரு 50% நல்லா ஹீட் ஆன பிறகு நம்ம ஆல்ரெடி அந்த சிரப்பு பார்த்திங்களா, அந்த சிரப்பை வந்து பார்த்திங்கன்னா அதில் மெஷர்மெண்ட் கேப் இருக்குது. அந்த கேப்பில் வந்து 80% மருந்து வந்து ஃபில் பண்ணி அந்த நம்ம பாயில் பண்ண 1 லிட்டர் மெஷர்மெண்ட்டுக்காக அந்த கேப்பில் 80% எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி ஒரு 10 minutes வந்து தண்ணியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டு ஒரு 1/2 an hour வந்து தண்ணியை வந்து ஆற வைக்கிறோம். ஆற வச்சிட்ட பிறகு நார்மல் ஹீட்டு ஒரு 10 to 5% இருக்கிற ஹீட்டுக்கு வந்து வந்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லா கேஜில் இருக்க கப்ஸை வந்து நாங்கள் ஃபில் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான விஷயம், நம்ம இன்றைக்கி மருந்து வைக்கிறோன்னா நேற்றே வந்து பார்த்திங்கன்னா கேஜில் இருக்க ஒரு ஈவினிங் டைம்லேயே வந்து கேஜில் இருக்க எல்லா கப்ஸையும் எடுத்துட்ட பிறகு இந்த மருந்தை வந்து ஃபில் பண்ண மருந்தை வந்து எல்லா கேஜில் வைங்க. மார்னிங் வச்சுருங்க. மார்னிங் வச்சுட்டு ஈவினிங் ஒரு 4 o'clock 5 o'clock உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, இல்லை ஈவினிங் 7 o'clock இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியை எடுத்துகிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷான தண்ணியை வச்சுருங்க. ஏன்னா பறவை வந்து அந்த 3 to 5 hours தான் அந்த தண்ணியை நம்ம வைக்கணும். திருப்பி சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் இன்னொரு வாட்டியும் இதே வைச்சாலும் ஓகே. திருப்பியும் பாயில் பண்ணிவிட்டு திருப்பியும் அந்த மருந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி திருப்பியும் வந்து கப்பெல்லாம் வாஷ் பண்ணி திருப்பி நீங்கள் வச்சாலும் ஓகே. ஆனால் 5 மணி நேரத்துக்கு மேலே 4 to 5 hours மேலே அந்த தண்ணியை வந்து திருப்பி நீங்கள் சேஞ்ச் பண்ணிடணும். அதே தண்ணி நீங்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த மருந்து வந்து ஒரு மாதிரி வந்து பேட்ஸ்க்கு வந்து ரிப்பிடேஷன் இருக்கும்போது அந்த தண்ணி வந்து ஸ்மெல் வேறு மாதிரி ஆகிடும். ஏன்னா பேட்ஸ் வந்து ஃபுட்டையும் சாப்பிடும், இதையும் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இந்த பேட்ஸ் வந்து அந்த தண்ணியில் வந்து தினையோ நீங்கள் வைக்கிற ஃபுட்ஸ் ஆட் பண்ணிடுச்சுன்னா அதோட ஸ்மெல்லு சரி எல்லாமே மாறிடும். அதனால் நீங்கள் 4 hours ஒன்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் 3 days, நான் எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா 3 days வந்து நான் மருந்து வச்சேன்னா 3 days தொடர்ந்து வைப்பேன். அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுவேன்னா
நார்மல் வாட்டர் கொடுப்பேன். நார்மல் வாட்டர் வந்து கொடுத்துட்டு பேட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்ப்பேன். எதுனா சிக்கு கொஞ்சம் சோர்வாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய சிக்கு வந்து தனியாக கேஜில் வச்சுருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் 2 days கழிச்சு தான் திருப்பியும் 2 or 3 days கழிச்சு தான் நார்மல் ஆகிடுச்சான்னு செக் பண்ண பிறகு தான் திருப்பி நான் வந்து மற்ற பறவை கூட கேஜில் நான் ஆட் பண்ணுவேன். அது வரைக்கும் தனியாக தான் வச்சுருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.